வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது விபிஎம் ஆடியோஸ். நான் பிரதாப். நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இந்த டிராக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 சேனல் ஆம்பிளிஃபையர் செஞ்சுருக்கோம். அந்த ஆம்பிளிஃபையர் வந்து எப்படி செஞ்சுருக்கோம், என்னென்ன யூஸ் பண்ணி செஞ்சுருக்கோங்கிறது தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் இந்த டிராக்டரில் வந்து அந்த ஆம்பிளிஃபையரை எப்படி ஃபிட் பண்ணியிருக்கோம், அதுக்கான இடத்த வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோங்கிறதையும் தெளிவாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 சேனல் தான் நம்ம வந்து ஒர்க் ஆகிற மாதிரி பண்ணியிருக்கோம். அது வந்து நம்ம ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், 2 ஸ்பீக்கர் ஆடியோ ஓடுற மாதிரியும் பண்ணிக்கலாம், ஒரு சப்பு ஒரு ஆடியோ ஓடுற மாதிரியும் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எப்படி பண்ணியிருக்கோங்கிறத தெளிவாக சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் இதோட ஆடியோ கிளாரிட்டி எப்படி இருக்கணும்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். வாங்க. இந்த டிராக்டரில் ஃபஸ்ட்டு நம்ம டாப் ரெடி பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஆம்பிளிஃபையர் வைக்கிறதுக்கான கரெக்டான ஆம்பிளிஃபையர் அண்டு பாக்ஸு இதோட அளவு எடுத்து நம்ம இந்த அளவில் நமக்கு ஒரு பிளேவுட் வச்சு தரணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த அளவில் கரெக்டாக நமக்கு வந்து ஒரு பிளேவுட் வச்சு ஆங்கிள்லாம் வச்சு கரெக்டாக ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம பாக்ஸோட சைஸுக்கு ஆம்பிளிஃபையருக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. அது அதில் வந்து நம்ம இப்போது ஆம்பிளிஃபையர் செஞ்சு இதெல்லாம் வந்து கரெக்டாக ஃபிட் பண்ணியிருக்கோம். இந்த ஆம்பிளிஃபையர் எப்படி செஞ்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆம்பிளிஃபையரில் நம்ம 12 to 24024 வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுக்குற ஒரு போர்டு யூஸ் பண்ணி தான் நம்ம பவர் சப்ளை கொடுத்துருக்கோம். அதில் இன்வெர்டர் போர்டு. நம்ம ஆடியோக்கு என்ன யூஸ் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 4 டிரான்சிஸ்டர் போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். 8 இன்ச்சுங்கிறதுனால நமக்கு வந்து அதுவே போதும். 2 சேனல் போர்டு, அது ஸ்டீரியோ போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்வூஃபர் போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம், சப்வூஃபர் ஃப்ரீ போர்டு. அதை வந்து நம்ம இன்புட் சேஞ்ச் சுவிட்ச் மூலயமா ஒரு சேனலை மட்டும் நம்ம வேணும்னா சப்பாக யூஸ் பண்ணிக்கிற மாதிரியும், நமக்கு தேவைப்படலை இல்லை 2 நம்ம வந்து பாட்டே கேட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் கூட அதை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணுறதன் மூலயமா மாற்றிக்கலாம், ஆடியோவாக இல்லை சப்வூஃபராக மாற்றிக்கலாம். அந்த மாதிரி இதை ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டியூப் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். டியூப் பாக்ஸ் வந்து சப்புக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி டியூப் பாக்ஸே போட்டு கூட நம்ம வெறும் சப்வூஃபர் போடாமல் வெறும் ஊஃபர் மட்டுமே போட்டு 2 பக்கமும் 2 ஊஃபர் போட்டு டியூப் பாக்ஸ் போட்டு இந்த மாதிரி ஆம்பிளிஃபையர் செஞ்சு நம்ம ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையரே வச்சோம்னாலும் கூட நமக்கு சூப்பரான ஒரு பேஸ் நமக்கு கிடைக்கும். வால்யூமும் வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு கிளாரிட்டியாக நமக்கு வந்து கிடைக்கும். அவங்க விருப்பப்படி இதை செஞ்சுக்கலாம். இதை செஞ்சு கொடுக்க சொன்னவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கேட்டார். ஒரு சப்பு ஒரு ஸ்பீக்கர் இருக்கிற மாதிரி எனக்கு செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டார். அதனால் நம்ம இதை அப்படி செஞ்சுருக்கோம். முக்கியமாக நம்ம வந்து இதை ஃபிட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பாக்ஸோ இல்லை சப்வூஃபரோ அதிராமல், அதாவது வந்து நல்லா டைட்டாக ஃபிட் பண்ணணும். ஏன்னா வந்து டிராக்டரில் ரொம்ப வைப்ரேஷன் இருக்கும். அது வைப்ரேஷன் அதிகமாக ஆகும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஒரு மாதிரி சவுண்டு வர ஆரம்பிச்சிடும். அதுக்காக நம்ம வந்து கீழே இருந்து நம்ம ஸ்க்ரூ கொடுத்து இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாங்க இதோட ஆடியோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.